ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷாஸ் குக்கரி. இன்றைக்கி நாம் தூதுவளை சூப் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் தூதுவளை இலை 10 இலைக்கிட்ட எடுத்திருக்கேங்க. முள்ளோடு சேர்த்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். தூதுவளை இலை நமக்கு நிறைய விதத்தில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சளி இருமலை அடியோடு நமக்கு விரட்டிடும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, புற்றுநோய் இதெல்லாம் வராமல் நம்ம தடுக்கலாம். இந்த தூதுவளை இலையை வாரத்துக்கு 3 நாள் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நரம்பு தளர்ச்சி வராமல் நம்மளை பாதுகாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எலும்புகள், பற்கள், கால்சியம் சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் இது பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்குங்க. தலைவலி, பித்தம், மயக்கம், மந்தம் இது எல்லாத்துக்கும் தூதுவளை இலை ஒரு நல்ல மெடிசனாக இருக்குங்க. இப்போ நாம் இந்த தூதுவளை சூப்பை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தூதுவளை சூப் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தூதுவளை இலை, சின்ன வெங்காயம், தக்காளி, சீரகம், இஞ்சி, மிளகு, விரலி மஞ்சள், தண்ணி, அவ்வளோதாங்க. இப்போ நாம் இதை எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் 2 கிளாஸ் தண்ணி நாம் இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா ஹீட்டான உடனே தூதுவளை இலையை அதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம், தக்காளி இதையும் சேர்த்துடலாம். நுணுக்கி வச்சுருக்க மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. நுணுக்கி வச்சுருக்க ஜீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். விரலி மஞ்சள் நுணுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். விரலி மஞ்சள் சேர்த்துக்கிட்டோம்னா சூப்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இஞ்சி 2 பீஸ் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாங்க. இது நல்லா கொதிச்சு 2 கிளாஸ் வாட்டராக இருக்கிறது 1 கிளாஸ் வாட்டராக வத்துற வரைக்கும் நாம் இதை கொதிக்க விடலாங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் வத்த ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது பாருங்கள், நல்லா வத்திருச்சு. தூதுவளை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்துக்கு 2 தடவை நம்ம எடுத்துக்கலாங்க. அதனால் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குதுங்க. அதனால் தூதுவளை சூப்பை நம்ம எடுத்துக்கலாம். இந்த தூதுவளை சூப்பை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.